ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்ஏ பஜ்ஜி ஸ்ட்ரீம்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்பேரோங்கிறது ஒரு குருவியை பற்றி தான். ஆக்சுவலாக இதுக்கு தமிழில் பேர் வந்து சிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்க. இந்த சிட்டுக்குருவி வந்து அதிகமாக கிராமப்புறங்கள்லேயே நிறைய காணப்படும். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நகர்ப்புறங்கள்லேயும் இப்போ சிட்டுக்குருவியை பார்க்குறது ரொம்ப ஆசையாக இருக்குது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மனிதர்களை போல் எப்படி அழகான முறையில் வீடு கட்டுறாங்களோ அதேமாதிரி இந்த சிட்டுக்குருவி சூப்பராக அதோட வீடை ரெடி பண்ணும். ஆக்சுவலாக அதோட வீடை எப்படி ரெடி பண்ணுன்னா, நார் சொல்லுவாங்களே, அந்த நாரை வச்சு அழகாக சூப்பராகவே கட்டும். இதில் 2 வாசல் 3 வாசல் சிங்கிள் வாசல் அந்த மாதிரி வச்சு கட்டுற இதெல்லாம் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக கட்டும். தூக்கணாங்குருவி, சிட்டுக்குருவி இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்து கூடு கட்டும். இப்போது நீங்கள் எங்கே பார்த்துட்ருக்கீங்கன்னா, இது வந்து எங்களோட ஹவுஸ் ஓனர் வீட்டில் இந்தமாதிரி சிட்டுக்குருவி வளர்த்துக்கிட்டு வந்து இந்தமாரி கூடு கட்டி அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. எப்படி இங்கே வர ஆரம்பிச்சதுன்னா, ஆக்சுவலாக கீழே வந்து பஜ்ஜீஸ் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய கேஜ் போட்டு பஜ்ஜீஸ் வளர்த்துட்ருக்காங்க. இந்த பஜ்ஜிக்கு திணையெல்லாம் வைக்கிறாங்கள்ல, அந்த திணையை வந்து சிதறி கிடக்கிறத சாப்பிட்றதுக்காக ஸ்டார்டிங்கில் ஒரு 2 பேர் 3 பேர் வந்ததுக்கப்புறம் பெர்மனெண்ட்டாக இங்கேயே செட்டில் ஆகி இப்போ பாருங்கள், கூடு வைக்கிறதுக்காக ஒரு அட்டை பாக்ஸ் இவங்களாவே கட்டி விட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 3 4 அட்டை பாக்ஸ் கிட்ட காட்டன் பாக்ஸ் கட்டி விட்டுருக்காங்க. அந்த காட்டன் பாக்ஸில் அதுவாகவே வந்து கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பறித்து இப்போ பெர்மனெண்ட்டாக இங்கேயே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். கிராமங்களில் போனால் நிறைய காணப்படும். நகர்ப்புறங்கள் பார்க்கறது ரொம்ப ஆசையாக இருக்குது. பாருங்கள், அட்டை பாக்ஸ் இந்த மாதிரி தான் கட்டி விட்டுருக்காங்க. அதுக்குள்ளே பாருங்கள், தேங்காய் நார் இந்தமாரி அதுக்கு கூடு கட்ட தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு இப்படி அழகாக கூடு கட்டி விட்டு பாருங்கள். அதேமாரி இங்கே ஒரு 2 பாக்ஸ் தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். ரொம்ப நாள் இருக்குது. கிட்டத்தட்ட 2-3 வருஷமாகவே இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்த புதுசில் ரொம்பவே நிறையா பார்த்தேன். நிறைய சிட்டுக்குருவிங்கள்லாம் இருந்தது. இப்போது ஏதோ 1 பேர் 2 பேர் தான் இருக்குது. இந்த வீடியோ நான் 2-3 நாள் ரொம்பவே வெயிட் பண்ணி எடுத்தேன். ஏன்னா நான் ஆஃபீஸ் விட்டு வரும்போது சிட்டுக்குருவிங்க வரதில்லை. வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நல்லா எடுக்க முடிஞ்சுது. ரொம்பவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அட்டை பாக்ஸ்லாம் அவங்களாவே கட்டி விட்டுருக்காங்க. கட்டி தொங்க விட்டோடனே அதுவாகவே வந்து கூடிட்டு பாக்ஸ் அவங்க காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எப்படி கூடு கட்டியிருக்குங்கிறத பாருங்கள். ரொம்ப நிறைய தேங்காய் நார்லாம் அதுவே எடுத்துகிட்டு வந்து நல்லா கூடு கட்டியிருக்கு. கூடு கட்டி நிறைய குஞ்சு வச்சுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.